வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சவுதியிலேருந்து நான் பேசுகிறேன். சவுதியில் 2 நாளாக நல்ல தொடர்ச்சியாக நல்ல மழை. ஹயல் சிட்டியில் இருக்கேன். ஹயல் சிட்டியில் நல்ல மழை பெஞ்சிகிட்ருக்கு. பார்த்தீங்கனாலே தெரியும். சவுதியில் வேறு எங்கேயும் மழை இல்லைன்னு சொன்னாங்க. ரியாத்து, தமாம்லாம் எங்கேயும் இல்லைன்னாங்க. ஹயல் சிட்டியில் 2 நாளாக நல்ல மழை. பாருங்கள், சிட்டிலாம் நல்ல மழை, நல்லா தண்ணி ஓடிக்கிட்டு இறங்காமல் சின்ன மழை கூட இங்கே புயல் மாதிரி இருக்குது. அது மாதிரி நல்ல தண்ணி இதாக இருந்தது. இங்கே அதிகமாக காற்று, மண் காற்று தான் அடிக்கும். இப்போ மழை சீசன் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 2 நாளாக நல்ல மழை அடிச்சிட்ருக்கு. இப்போ கூட பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. சத்தம் கேட்கும். நல்ல மழை, நல்ல ஒரு அனுபவமாக இருக்குது. அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோ இது பண்ணேன். சவுதி ஹயல் சிட்டி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.